இப்போ ரீசெண்டா தான் KitKat உடைய பிரேக் மோட் அப்படின்ற ஒரு கேம்பெயினை பத்தி பேசியிருந்தோம். கமெண்ட்ல ஒருத்தங்க ஏன் இந்த மாதிரி கேம்பெயின்ஸ்லாம் ஃபாரின்ல பண்றாங்க, இந்தியால ஏன் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க அடிச்ச மணி எனக்கு கேட்டிருக்குமோ இல்லையோ KitKatக்கு கேட்டுருச்சு போல அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்தியால ஹைதராபாத்ல ஒரு கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. இந்த வெண்டிங் மிஷின் அப்படின்ற ஒரு கான்செப்டே ஹியூமன் இன்டராக்ஷனை கட் பண்ணணும், டிரான்சாக்ஷன்லாம் ஃபாஸ்டா நடக்கணும் அப்படின்றதுக்காக தான். நிறைய வெண்டிங் மிஷின் 2 to 3 செகண்ட்ஸ்ல ஒரு ப்ராடக்ட்டை டெலிவர் பண்ணும். ஆனா இந்த ஐடியாவை அப்படியே ரிவர்ஸ் பண்ணா என்ன அப்படின்னு KitKat யோசிச்சாங்க. ஏன்னா KitKat உடைய தாரக மந்திரமே ஹேவ் a break have a KitKat. இந்த ஃபாஸ்ட் பேஸ் வேர்ல்ட்ல உனக்கு எல்லாமே உடனே கிடைக்குது, அட்லீஸ்ட் KitKat வர வரைக்கும் ஒரு பிரேக் என அப்படின்ற மாதிரி இந்த கேம்பெயினை எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. Life today is fast. We walk faster, we type faster, we eat faster, we work faster, we wait faster, buy faster, and return even faster. That's when things start spilling over. Someone had to give it a break. KitKat presents the slowest vending machine in the world. ஹைதராபாத்ல ஒன் ஆஃப் த பிஸியஸ்ட் கமர்ஷியல் ஸ்பாட்ல இந்த வெண்டிங் மிஷினை பிளேஸ் பண்ணாங்க. இந்த வெண்டிங் மிஷின்ல நீங்க ஒரு KitKat வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க 3 நிமிஷம் வெயிட் பண்ணணும். 3 நிமிஷம் எப்படி சும்மா நிக்கிறது, போர் அடிக்காது அப்படின்னு தானே தோணுது? கண்டிப்பா போர் அடிக்காது. இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அங்க இருந்த மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப புதுசா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஐ எம் ஆல்வேஸ் a fan of KitKat கேம்பெயின்ஸ். அவங்க ஒரு தடவை கேம்பெயின் லான்ச் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும், கண்டிப்பா டிசப்பாயிண்டே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜில அவங்க யூஸ் பண்ண அந்த மெத்தட் தான் பாசிட்டிவ் ஃபிரிக்ஷன். யூஸ்வலா மற்ற பிராண்ட்ஸ் அந்த ஃபிரிக்ஷனை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ஏன்னா யூசருக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கணும், கன்வீனியன்ட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக. பட் இந்த கேம்பெயின்ல KitKat இன்டென்ஷனலா ஃபிரிக்ஷனை ஆட் பண்ணாங்க. அதுதான் அவங்களுடைய அந்த கிரியேட்டிவ் தாட் ப்ராசஸ். KitKat எந்த ஒரு கேம்பெயின் பண்ணாலும் அவங்களுடைய அந்த கோர் பிராண்ட் பிலாசபில இருந்து மாறவே மாட்டாங்க. அதுல இந்த ஸ்லோவஸ்ட் வெண்டிங் மிஷின் கேம்பெயினும் ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க and follow me for more brand related content.